ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா, ஒரு மூலிகை டீ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம இந்த கிளைமேட்டுக்கு சளி இருமெல்லாம் பிடிக்கும் இல்லைங்களா, அதனால் நம்ம இன்றைக்கி கற்பூரவள்ளி டீ தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி இது நம்ம தோட்டத்தில் பறித்த கற்பூரவள்ளி இலைங்க. இப்போ அடுப்பில் பால் கொதிச்சிட்டே இருக்குது. இந்த இடிகல்லில் ஒரு துண்டு இஞ்சி, 3 லவங்கம், 2 ஏலக்காய், ஒரு 10 மிளகு போட்டு நம்ம இடித்து எடுத்துக்கலாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பால் நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம இந்த கற்பூரவள்ளி இலையை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கணும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பால் நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம இடித்த இஞ்சி, மிளகு, லவங்கம், ஏலக்காயை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டீத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டீ நல்லா கொதிச்சு அந்த கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இந்த கப்பில் சுகர் ஆட் பண்ணியிருக்கு. இப்போ நம்ம டீயை வடிச்சிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூடாக டீ கற்பூரவள்ளி டீ தயாரிச்சிங்க வித்து ரஸ்கோட. நம்ம டீ எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்க்கலாம். நல்லா டீ சூப்பராக இருக்குங்க. இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற சளி இருமல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி டீ குடிச்சு பாருங்கள். நல்லா காரசாரமாக இருக்குது டீ. நல்லா மசாலா டீ வித் ரஸ்கோட. நம்ம ரஸ்கோட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இந்த டிஷ் செஞ்சு வந்துட்டு எப்படின்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.